காய்ஸ் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த கண்ணாடியை பற்றி நீங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கிட்டு இந்த கண்ணாடி எப்படின்னு அதை இன்னைக்கு தான் பார்ப்போம். சரியா? மறக்காம லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கண்ணாடி இப்படி இது இப்படி போட்டாலும் இப்படி இருக்கும். நமக்கு ரொம்ப கலர்ஸாக தெரியலாம். அதையும் இதில் லைட் பற்றும் லைட் பற்றும் அதை நம்ம இருட்டில் வச்சு பார்த்தா பயங்கரமாக பற்றும். வாங்க நண்பர்களே, இருட்டுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இருட்டுக்குள்ளே என்ன வழியாக பற்ற வேண்டி அதை நம்ம இப்படி போட்டு தெரிந்தாலும் நம்மளுக்கு கலர்ஸாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி வீடியோ நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி போட்டு கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் குட்டீஸ்.